வணக்கம் மதுரை மச்சி நண்பர்களே. நம்ம மதுரை நாராயணபுரத்துல சன் வாட்டர் ஹீட்டர் அப்படின்னு ஒருத்தர் வித்துட்டு இருக்காரு. இந்த சன் வாட்டர் ஹீட்டர் ரொம்ப கைக்கு அடக்கமா இருக்கு. ஒரே ஒரு ஆணி அடிச்சா போதும், நம்ம பாத்ரூம்ல ஃபிட் பண்ணிக்கலாம், அதே சமயத்தில் கிச்சன்லையும் ஃபிட் பண்ணிக்கலாம். லாட்ஜஸ்ல ஹோட்டல்ஸ்ல எல்லாம் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாட்டர் ஹீட்டர் இம்மிடியேட்டா உடனே ஹீட் ஆகுது. இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் இது. நீங்க ஜஸ்ட் பவர் கொடுத்து அதுக்கப்புறம் ஓபன் பண்ணி விட்டா போதும், அந்த தண்ணி உடனே ஹீட் ஆகி வந்துடுது. இதற்கான முழு விவரங்கள், இதற்கான காஸ்ட்டு, அது வெளியூருக்கு எப்படி அனுப்புவார், அந்த அன்பாக்சிங், அப்புறம் இவருடைய தொடர்பு எண் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. இதற்கான விவரங்களை இவர் சொல்கிறாரு, கேட்டுங்க. சார் வணக்கம் சார். இது பார்த்தீங்கன்னா சன் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா பழைய வாட்டர் ஹீட்டரில் 5 லிட்டர் 10 லிட்டர் ஸ்டோரேஜ் இருக்கும். ஒருத்தவங்க குளிச்சுட்டு வந்துட்டாங்கன்னா இன்னொருத்தவங்க குளிக்கிறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் நிமிஷம் டைம் ஆகும். என்ன ஒரு ரீசனாக அது ஸ்டோரேஜ் ஆகணும், ஹீட் அனுப்பின தண்ணி வெளியே வரும். இது கண்டினியூஸாக நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் சுடு தண்ணி எடுத்துக்கலாம், அன்லிமிட்டட் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம வீட்டு பைப்பில் என்ன ஃபோர்ஸ் இருக்கோ அதே ஃபோர்ஸில் சுடு தண்ணி வந்துடும். ரைட்டுங்களா? கிச்சனில் யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம குடிக்க யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் ஆர்ஓ கனெக்ஷன், கார்பரேஷன் பைப்பு, நல்ல தண்ணிக்குள்ளே காவிரி குடி நிறுத்திட்டு இருந்தால் குடப்பில் சுடு தண்ணி எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பாத்ரூமில் யூஸ் பண்ணிங்கன்னா குளிக்க யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி பாத்ரூமில் உப்பு தண்ணி வரும், கிச்சனில் நல்ல தண்ணி வரும்? இது எப்படி உப்பு அடிக்காத, சால்ட் அடிக்காதுன்னு ஒரு கொஸ்டின் வரும். இல்லை இன்னும் உங்களுக்கு போனோன்னா அவுட் வெளியே வந்துடும். ஸ்டோரேஜ் இருந்தால் தான் உப்பு அடிக்கும், ஸ்டோரேஜ் இல்லைனால உப்பு அடிக்காது. தாராளம் குடிக்க ரெண்டுக்குமே மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா இதில் ஆட்டோ கட் ஆஃப் இருக்கும். ஆட்டோ கட் ஆஃப் மீன்ஸ் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம மேலே வாட்டர் டேங்கில் தண்ணி இல்லை அப்படின்ற பட்சத்தில் சிஸ்டம் அதுவே ஆட்டோ கட் தண்ணி இல்லைன்னா சிஸ்டம் அதுவே ஆட்டோ கட் வரும். அதுபோல் தண்ணி தொடர்ந்து நம்ம ஓவர் ஹீட் ஆகுது. தொடர்ந்து ஒரு 20-30 பக்கெட் எடுத்துகிட்டு இருக்கோம். தண்ணியோட ஹீட்டில் 75 டிகிரி டெம்பரேச்சர் தொடுது, சிஸ்டம் அதுவே ஆட்டோ கட் தண்ணி இல்லாட்டினாலும் ஆட்டோ கட் வரும், தண்ணி ஓவர் ஹீட்டானாலும் ஆட்டோ கட் சேஃப்டி வைஸ் சார். ரைட்டுங்களா? என் ரேட் 2990 வரும். 1000 ரூபா டிஸ்கவுண்ட் இருக்குது. 1990 வரும். ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் பண்ணி தரோம். வீட்டில் கிச்சனில் சொன்னாலும் பாத்ரூம் சொன்னாலும் ஃப்ரீயாக இன்ஸ்டலேஷன் பண்ணி தரோம் சார். சரி, இதோட சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு அட்லீஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு 3/4 அடி தான் வரும். ரைட்டுங்களா? பேஸ் நல்லாயிருக்கும், இடத்த அடிக்காது, எங்கே வேணாலும் ஈஸியாக கேரி பண்ணிக்கலாம் சார். இன்கேஸ் நம்ம வெளியூர் போனாலும் ஈஸியாக கேர் பண்ணி கொண்டு போய்க்கலாம். இப்போ நம்ம எப்படி இது வாங்கிக்கலாம், எப்படி கடைக்கு வர சார்? கடைக்கு வாங்கிக்கலாம் சார். இது ஆக்சுவலி நம்ம மதுரை நாராயணபுரத்தில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. இது நம்பர் 6 மந்தியம்மன் கோயில் அப்படியே ஆப்போசிட், நாராயணபுரம், மதுரை 14 சார். இது என்னோடய மொபைல் நம்பர் 9626557751, 9626557769. 2 நம்பருமே நீங்கள் கால் பண்ணிட்டு எனக்கு எப்போனாலும் வரலாம். தாராளம் ஃப்ரீ ஹோம் டெலிவரி பண்ணலாம் சார். நீங்கள் ஃபோன் ஆர்டர் கொடுத்தீங்க, வீட்டில் எப்படி யூஸ் பண்ணுற போதுன்னு சொல்லி கொடுத்துட்டு ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருவோம் சார். ஃப்ரீ ஹோம் டெமோ, ஃப்ரீ இன்ஸ்டலேஷன். ஓகே சார், தாராளம் ஃபோனில் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஹோம் டெலிவரி பண்ணலாம். இது ஃபிட் பண்ணுறது ஈஸி தான். ஒரே ஒரு ஆணி எடுத்து தான் கோர்த்து போட போகிறோம். எப்பயும் போல் யூஸ் பண்ணிக்கிட்டு இருங்க. சுடுதண்ணி வேணால் மட்டும் இந்த ஓஸ் எடுத்து மாட்டிட்டு குழாயை திறந்து விட்டு தண்ணி இந்த மாதிரி தண்ணி வெளியே வந்தோன்னே சுவிட்ச் பண்ணிங்கன்னா சுடு தண்ணி. ரைட்டுங்களா? ஈஸி, யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸி தான். இதை நாங்கள் தான் ஃபிட் பண்ணல, ப்ளம்பிங் செலவெல்லாம் கிடையாது. ஒரே ஒரு ஆணி அடித்து ஃபிட் பண்ண போகிறோம். இந்த இருக்கு இல்லையா, ஒரே ஒரு ஆணி அடித்து எங்கேனாலும் ஃபிட் பண்ணிக்கலாம். போட்டோ மாட்டுற மாதிரி எங்கேனாலும் கோர்த்து விட்டுக்கலாம். இப்போ எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஓகே சார், எனக்கு வீட்டுக்கு காட்டுவீங்களா? இப்போ விருப்பம் தான் நான் வாங்கிக்கிறேன். தாராளம் சார். ஃப்ரீ ஹோம் டெமோ இருக்குது, ஃப்ரீ ஹோம் டெலிவரி இருக்குது. இருக்குது சார். சார் இப்போ மதுரை சிட்டிக்குள்ளேனா உங்களுக்கு ஃப்ரீ ஹோம் டெமோ உண்டு சார். இதே அவுட் ஸ்டேஷன் வெளியூர்னா உங்களுக்கு ஃப்ரீ அந்த வீடியோ நாங்கள் அனுப்பிவிடுவோம். ரைட்டுங்களா? அந்த வீடியோவில் பார்த்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு நம்மகிட்ட வாங்கிக்கலாம். நீங்கள் வெளியூர்லேருந்து ஆர்டர் பண்ணிங்கன்னா என்ன இந்த பாக்ஸ் தான் அனுப்பு. இந்த பாக்ஸ்க்குள்ளே எல்லா பொருளும் இருக்குது. ரைட்டுங்களா? இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இல்லை நம்ம இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் ப்ளஸ் ஒரு ஓஸ் வரும், 1.5 மீட்டர் ஓஸ் வரும், ப்ளஸ் அந்த நேப் வரும், டேப்புக்கு போகிற நேப் வரும். மொத்தம் 3 ஐட்டம். ஆமாம், மொத்தம் 3 ஐட்டம் இருக்கும் சார். இது சார் இது ஒன்றும் இல்லை, ஒரு எண்டு இதில் மாட்டிடணும். ஆமாம், ஒரு எண்டு இதில் மாட்டிடணும், இன்னொரு ரெண்டு இதில் மாட்டிடணும். அவ்வளோதான், சிம்பிள் சார். இதை டேப்பில் மாட்டிடணும், இதை ப்ளக்கில் மாட்டிடணும். சுவிட்ச் இருக்கு இல்லையா, நம்ம ப்ளக்கில் பவர் பாயிண்ட் ப்ளக்கில் மாட்டிடணும். குழாயை திறந்து விடுங்க. இதன் வழியே உள்ளுக்கு தண்ணி போயிட்டு தண்ணி இதன் வழியே வெளியே வரும். வெளியே வந்தோடனே சுவிட்ச் பண்ணிங்கன்னா சுடு தண்ணியாகவே வந்துக்கிட்டே இருக்கும். அன்லிமிட்டடாக எடுத்துக்கலாம். இது ஈஸியாக ஃபிட் பண்ணிக்கலாம் சார். ஒரே ஒரு ஆணி அடித்து ஃபோட்டோ மாட்டுற மாதிரி எங்கேனாலும் தொங்க விட்டுக்கலாம். இது ஆக்சுவலாக துரு பிடிக்காது, சாக்கு அடிக்காது, எங்கே வேணாலும் நீங்கள் ஈஸியாக கேரி பண்ணிக்கலாம், ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம்.
இது ஆக்சுவலாக வீடு நம்ம வீட்டுக்குள்ள மட்டும் இல்லை, ஹாஸ்பிட்டலு, ஹோட்டலு, லாட்ஜு எல்லா இடத்துலையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக சுடுதண்ணி எடுக்கலாம். என்ன சார்? தாராளம் நிறைய ஹோட்டல் பண்ணியிருக்கோம் சார். கொடைக்கானலில் நிறைய ஹோட்டல் பண்ணியிருக்கோம், லாட்ஜஸ் பண்ணியிருக்கோம், ஹாஸ்பிட்டல் பண்ணியிருக்கோம், ப்ளஸ் ஹாஸ்டல் இருக்கு இல்லையா, ஸ்கூல் ஹாஸ்டல் எல்லா இடத்துலையும் நம்ம ஃபிட் பண்ணியிருக்கோம் சார். இது வந்து ஃபிட் பண்ணுறது ஈஸி தான். என்ன இன்ஸ்டண்ட்டாக இருக்கனால வெயிட் பண்ணாமல் ஈஸியாக குளிச்சிக்கலாம் சார். என்ன காஸ்ட் வரும் சார்? இது ஆக்சுவல் ரேட் வந்து 2990 சார். 1000 ரூபா டிஸ்கவுண்ட் இருக்குது, 1990 வரும். 6 இயர்ஸ் வாரண்டி சார். அதில் 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட்டோட தரோம் சார். எப்பயுமே இந்த ரேட்டு தான் சார், நம்ம ரேட் பண்ணிடல, குவாலிட்டியான இது சார், நம்ம குவாலிட்டியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். 6 இயர்ஸ் வாரண்டி வரும் சார். அதில் 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வரும், 5 இயர்ஸ் கேரண்டி சர்வீஸ் வரும், ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் பண்ணி தரோம் சார். நான் சொன்ன மொபைல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஹோம் டெலிவரியே பண்ணித்தரேன் சார். ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஹோம் டெலிவரியே பண்ணித்தரேன். ஃப்ரீ ஹோம் டெமோ, ஃப்ரீ இன்ஸ்டலேஷன்.